எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருள் சரவணன். ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகா ட்ரைனிங் சென்டர்லேருந்து பண்ணுறேன். எங்களுடைய குருஜி யோகா கலைமாமணி திரு பி. கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் முறைப்படி ஒரு குரு கிட்ட 38 வருடங்களுக்கு மேலாக இந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து சிறப்பாக வழி நடத்தி வருகிறார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 முக்கியமான டிப்ளமா கோர்சஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் யோகா டீச்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் யோக முத்ரா, டிப்ளமா இன் தெரப்பட்டிக் யோகா, டிப்ளமா இன் பிராணாயாமா அண்ட் சக்ரா மெடிடேஷன், டிப்ளமா இன் பதஞ்சலி யோக சூத்ரா. இந்த 5 வகையான கோர்ஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட கோர்ஸ் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 6 மாதம் 6 மந்த்ஸ் ஆன்லைன்லேயே நடக்குது. 4 தியரி கிளாஸ் வரும், 10 ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் வரும். இந்த மாதிரி எக்ஸாம் முடிவில் இந்த 6 மாதம் முடிவில் உங்களுக்கு பயிற்சி எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் முடித்த உடனே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிளைம் பண்ணி கொடுப்போம். இப்போ ட்ரைனிங் சென்டர்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஸ் பாரத் சேவாக் சமாஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இன்ஸ்டியூஷன். அது மூலமாக தான் நமக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்தராக இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் இந்த கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.